guys, welcome to Cheers Beauty Tips. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன பிராண்ட்னு பாத்தீங்கன்னா Ladyraga அப்படிங்கற பிராண்டோட சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? இது வந்து இன்னைக்கு தான் டெலிவர் ஆச்சு. சரி தட் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ போடலாம் இத பத்தி and then subscription boxes பத்தி தெரியாம நிறைய பேர் இருப்பீங்க. சரி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் தான் இந்த வீடியோ போட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸ்னா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்னு பாத்தீங்கன்னா நம்ம மந்த்லி பேமெண்ட் மாதிரி பே பண்ணனும். அதாவது அதுல வந்து அமௌண்ட்லாம் டிஃபர் ஆகாது. எவ்ரி மந்த் ஒரே பேமெண்ட் தான். இப்போ வந்து இந்த பாக்ஸோட பேமெண்ட் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 359 rupees வரும். எவ்ரி மந்த் வந்து 359 rupees தான் நம்ம பே பண்ணனும். இதே Ladyraga நமக்கு நிறைய பாக்ஸஸ் இருக்கு. சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து எல்லாமே கலந்த மாதிரி and then ஜுவல்லரிக்கு தனியா and then வந்து மேக்கப் கலெக்ஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸ் இருக்கு. நான் வந்து என்ன வாங்கியிருக்கேன்னா எல்லாமே காம்பினேஷன் சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸ், அதாவது 359 rupees ன்னு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ் தான் வாங்கியிருக்கேன். அதில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அதை பற்றிலாம் நான் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதை வந்து திரும்ப சொல்கிறேன். இதனோட பிராண்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா Ladyraga அப்படின்றது தான். ஓகேவா? இதில் வந்து நான் வெப்சைட் கீழே கொடுக்குறேன், அதாவது அந்த லிங்க்கை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு வந்து வர்த் வந்து 359 வருது. அதிலே வேறு ஜுவல்லரிஸும் இருக்குது, நீங்கள் அதையும் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா அதையும் வாங்கிக்கலாம். ஓகேவா? சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸில் பார்த்தீங்கன்னா ஒரே பிராண்டாக வராது, நமக்கு டிஃப்ரெண்ட் பிராண்ட். அதாவது இப்போ வந்து இந்த மந்த் சப்ஸ்கிரிப்ஷனாக நமக்கு அவங்களுக்கு காமிப்பாங்க என்னென்ன இருக்குது இந்த சப்ஸ்கிரிப்ஷன்லன்னு. எல்லாருக்கும் யார் எத்தனை பேர் வாங்கினாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் போகும். ஓகேவா? சில டைமில் வந்து நமக்கு சாய்ஸஸ் கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஏதாவது ஒரு லிப்ஸ்டிக் கலெக்ஷன் இருக்குன்னா நீங்கள் வந்து சாய்ஸ் மட்டும் நம்மளோட ஷேட் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சாய்ஸஸ் தான் இருக்குமே தவிர மற்றபடி இப்போ ஆகஸ்ட் மந்த்துன்னு வந்துருச்சுன்னா ஆகஸ்ட் மந்த்துக்கு என்னென்ன பீஸஸோ அதே தான் எல்லாருக்குமே கிடைக்கும். ஓகேவா? ஆகஸ்ட் மந்த்துக்குன்னு ஒரு 6 to 7 பீசஸ் கொடுத்துருவாங்க. அதை நம்ம அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்க வேண்டியதான். பிடிச்சிருந்தா வேணான்னா விட்டுடலாம், அடுத்த சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கலாம். ஓகேவா? எவ்ரி மந்த் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் போடுவாங்க. ஓகேவா? இது வந்து எந்த மந்தோட சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஜூன் ஆர் ஜூலைன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து இப்போ ப்ரெசென்ட்டாக Ladyraga மட்டும் எனக்கு தெரிஞ்சு மற்ற சப்ஸ்கிரிப்ஷன்ஸில் இது இருக்கான்னு தெரியல. Ladyraga மட்டும் என்ன விட்டுருக்காங்கன்னா ஓல்டு சப்ஸ்கிரிப்ஷனும், அதாவது இப்போ நம்ம பார்க்காம விட்டுட்டோம், இப்போ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, இப்போ வாங்கணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போய் ஜூன் மந்த் இது கூட வாங்கிக்கலாம். அதாவது அவங்ககிட்ட பேலன்ஸ் இருக்குது ஸ்டாக்ஸ் அப்படின்னா நம்ம அந்த ஜூன் மந்த் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஸ்டாக் இருந்துச்சு, நான் இந்த லிங்கை கீழே கொடுக்குறேன். இன்னமும் ஸ்டாக் இருக்குது, உங்களுக்கு என்ன கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆகஸ்ட் மந்தில் 590 rupees சம்திங் அந்த மாதிரி ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் போயிட்டுருக்கு. அது நான் இன்னும் பர்ச்சேஸ் பண்ணல, வேணும்னா சொல்லுங்கள், நான் அதையும் பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு நான் அந்த ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகேவா? என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம் ஒன்றுன்னா. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ஃபோ கார்டு மாதிரி கொடுப்பாங்க. அதாவது என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இதில் இருக்குது அப்படின்றதுக்காக இன்ஃபோ கார்டு கொடுப்பாங்க. ஓகேவா? என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மொத்தம் 5 ப்ராடக்ட்ஸ் நமக்கு வந்திருக்கு. அதாவது 399 rupeesக்கு நான் 359 சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சாரி, 399 rupees. இது வந்து மினி ராகா காம்போ அப்படின்ற இந்த காம்போட பேர் வந்து மினி ராகா காம்போ. ஓகேவா? இதோட ஒர்த் வந்து 399. ஓகேவா? என்னென்ன ப்ராடக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எபோனி லண்டன் லிப்ஸ்டிக் செட் ஆஃப் 10. ஓகேவா? அது ஒர்த் வந்து பார்த்தீங்கன்னா 250 rupees. அந்த செட் ஒன்று கொடுக்குறாங்க. அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து ஒரு காஃபி ஸ்க்ரப். ஓகேவா? அதோட ஒர்த் வந்து 160 rupees. அண்ட் தென் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒரு எசென்ஷியல் ஆயில், அது வந்து 399 rupees ஒர்த். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மேட் ப்ளஷ் அப்படின்ற ஒரு ஜெல். ஓகேவா? அது வந்து 240 rupees. அட் லாஸ்ட் வந்து ஒரு ஜுவல்லரி. ஓகேவா? ஜுவல்லரி வந்து ஒவ்வொரு மந்த்துக்கு வந்து நமக்கு டிஃபர் ஆகும். இயரிங்னு சொல்லிட்டாங்கன்னா எல்லாமே இயரிங்காக கிடைக்கும். அதாவது ஒரே இயரிங் எல்லாருக்கும் கிடைக்காது, அவங்களே ரேண்டமாக தான் கொடுப்பாங்க. ஓகேவா? ஜுவல்லரி மட்டும் நம்ம கேட்கறது கிடைக்காது. ஓகேவா? இஃப் வந்து பிரேஸ்லெட்னு இருக்குன்னா எல்லாருக்கும் பிரேஸ்லெட் கிடைக்கும், ஆனால் அவங்க கொடுக்குற பிரேஸ்லெட் தான். இந்த ஜுவல்லரி பாக்ஸ், அதாவது இந்த பாக்ஸில் எனக்கு கிடைச்சது என்ன பீஸ்னு பார்த்தீங்கன்னா எனக்கு பிரேஸ்லெட் தான் கிடைச்சது. நம்ம ஒவ்வொரு ப்ராடக்டாக நான் இப்போ காமிக்கிறேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எபோனி லண்டன் அப்படின்றதோட லிப்ஸ்டிக் ஒர்த் 250 rupees சொன்னேன் இல்லைங்களா, அது இதுதான். ஓகேவா? இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு ப்ராடக்ட்டு. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இதுதான். இது வந்து ஒரு ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் தான், அதாவது மினி லிப்ஸ்டிக் பட் ஃபுல் சைஸ் ப்ராடக்ட். ஓகேவா? எதுவுமே சாம்பிள்ஸ் இப்போதைக்கு கொடுக்கல, எல்லாமே வந்து நமக்கு ஃபுல் சைஸ் ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. சாம்பிளில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஒன்று சாம்பிள் கொடுத்துருக்காங்க, நான் அதை சொல்கிறேன் என்னென்னு. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 10 லிப்ஸ்டிக்ஸ் இருக்குது. இதோட ஒர்த் வந்து 250 rupees. ஓகேவா? இது டோட்டல் ஒர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அரௌண்ட் வந்து எப்படியும் 1000க்கு மேலே இருக்கும். அது வந்து நமக்கு வெறும் 399க்கு கிடைக்குது. ஸோ தட் சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸில் இருக்க பெனிஃபிட்ஸே இதுதான். ஓகேவா? ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மினி லிப்ஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். ஓகேவா? லிப்ஸ்டிக்கோட லென்த் வந்து இந்த அளவுக்கு நமக்கு இருக்கும். ஓகே, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்குது. நமக்கு வந்து 10 கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் ஒர்த் 250 rupees. எனக்கு இது ரொம்ப, அதாவது ஸ்டார் ப்ராடக்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஸ்டார் ப்ராடக்ட்னு பார்த்தா ரொம்ப காஸ்ட்லியான ப்ராடக்ட்டை ஸ்டார்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப பீக்காக இருக்க ப்ராடக்ட் அதை வந்து ஸ்டார் சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து எனக்கு பிடிச்ச ஸ்டார் ப்ராடக்ட் பார்த்தா இதுதான். ஓகேவா? நான் இதை தான் ஸ்டார் ப்ராடக்ட்னு சொல்லுவேன். 10 லிப்ஸ்டிக்ஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணுறது 250 rupeesக்குன்னும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது ஈச் 25 rupees அப்படின்ற மாதிரி வருது. இந்த மாதிரி அழகாக ஒரு க்யூட்டான பாக்ஸ்லேயும் கிடைக்கிது. ஓகே, இதுதான் ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்.
செகண்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி ஓட்ஸ் ஸ்க்ரப். ஓகேவா, இதுதான் நம்மளோட செகண்ட் ப்ராடக்ட்டு. இது வந்து ஒர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா 160 ருபீஸ். ஓகே, இதுதான் நம்மளோட செகண்ட் ப்ராடக்ட். ஓகேவா, இந்த ஸ்க்ரப் வந்து நம்ம ஃபேஸ், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஸ்க்ரப்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் நம்ம மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறதுனாலும் சரி, அப்படி இல்லைனா வந்து நம்ம ஒரு பேக் போட்டனாலும் நமக்கு ஃபேஸில் இருக்க டெட் ஸ்கில்ஸ்லாம் எல்லாமே வந்துடும். ஓகேவா, அதுக்கு தான் ஸ்க்ரப்பு. இது ஏற்கனவே யூஸ் பண்ணியிருக்கேன். இது சூப்பரான பிராண்ட், ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒர்க் அவுட் ஆகும். இதுக்கு ரிவ்யூ வேணும்னு சொல்லுங்கள், நான் தனியாக போடுறேன். ஓகே, இதுதான் செகண்ட் ப்ராடக்ட். அண்ட் தென் தேர்ட் ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா காதியோட எசென்ஷியல் ஆயில். ஓகேவா, நேச்சுரல் பியூர் எசென்ஷியல் ஆயில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் ஐட்டம்ஸ், அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி நமக்கு ஒரு பவுச் மாதிரி போட்டு தான் கொடுப்பாங்க. இது ஆக்சுவலாக உள்ளே வந்து இந்த மாதிரியே இருக்காது, ஃபுல் பேக்காக இருக்கும். நான் வந்து சரி நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எதாவது பிரேக்கேஜ் இருக்கான்னு. மோஸ்ட்லி இருக்காது, பட் டிரான்சிட் இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப பீக்கில் இருக்கிறதால எதாவது பிரேக்கேஜ் இருக்கான்னு பார்த்தேன், பட் எதுவும் பிரேக்கேஜ் இல்லை. ஓகே, இது காதியோட ரோஸ் ஆயில். ஓகேவா, இதோட ஒர்த் என்னென்னு பார்த்தீங்கன்னா 399 ருபீஸ். இந்த பாக்ஸ்லேயே ஹையஸ்ட் அமௌண்ட்னா இதுதான். ஓகேவா, 400 ருபீஸ். அதாவது இதுவே 399 ருபீஸ் வந்துருச்சு. ஆனால் நம்ம டோட்டலாக பே பண்ணதே 399 ருபீஸ் தான் பே பண்ணுவோம். அதுதான் இந்த சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸில் ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம். ஓகேவா, இந்த ஆயில் வந்திருக்கு. அண்ட் தென் ஃபோர்த் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஃப்ளஷோட ஹேண்ட்மேட் ஜெல் ஒன்று. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பவுச்சில், அழகாக க்யூட்டான பவுச்சில் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இது இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு உள்ளார ப்ராடக்ட் இருக்கும். அது அப்படியே எடுத்துக்க வேண்டியதான், ஒரே நிமிஷம். ஓகே, இது வந்து ஹேண்ட்மேட் ஜெல்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரோஸ் ஜெல். ஓகேவா, இது எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன். ஓகே, இப்படி தான் இருக்கும். ஓகேவா, ப்ராடக்ட்டு இது வந்து இப்போ வந்து நமக்கு ஷிப் ஆனதுமே நான் உங்களுக்கு வந்து வீடியோ எடுக்கிறேன். அதனால் அந்த ஷிப்மெண்ட்டில் அப்படியே கவுந்தலாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் இந்த மாதிரி ப்ராடக்ட் வந்துருச்சு. பட் நம்ம இதை நேராக்கி வச்சிட்டோம்னா கரெக்டாக வந்துடும். ஓகேவா, அதனால் இந்த மாதிரி இருக்குது. ஓகேவா, இதோட இது வந்து கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃபேஸ்க்கும் அப்ளை பண்ணிக்கலாம், அண்ட் தென் பாடிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா, இது பாருங்கள், இந்த மாதிரி தான் இதோட பேட்ச் டெஸ்ட் இருக்கும். தெரியுதா, ஐ மீன் பேட்ச் டெஸ்ட் இல்லை, பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எப்பவுமே எந்த ப்ராடக்டாக இருந்தாலுமே பேட்ச் டெஸ்ட் பண்ணாமல் யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் கையில் யூஸ் பண்ணி உங்களுக்கு வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் இல்லைனா யூஸ் பண்ணுங்கள். ஓகேவா, இது ஃபேஸ்க்கும் பாடிக்கும் ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசிங் மாதிரியே இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்மெல்லே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹேண்ட்மேட் ஜெல் அப்படின்றது கண்டிப்பாக காமிக்குது, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபைனல் ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா ஜுவல்லரி. ஓகே, ஜுவல்லரி பார்த்திங்கன்னா அதுவும் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு க்யூட்டான பாக்ஸில், பவுச்சில் தான் வந்திருக்கு. அது வந்து எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்படி தான் இருக்குது. ஓகேவா, ஜுவல்லரி நான் பிஃபோர் சொன்ன மாதிரி நமக்கு வந்து எனக்கு என்ன ஜுவல்லரி இந்த வாட்டி வந்திருக்குன்னா பிரேஸ்லெட் தான். இந்த மந்த், அதாவது இந்த எடிஷன் வாங்கின எல்லாருக்குமே வந்து பிரேஸ்லெட் தான், பட் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரேஸ்லெட் கிடைக்கும். ஓகேவா, எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட் கிடச்சிருக்கு. ஓகே, தெரியுதா, இந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட். ஓகே, இது ஒர்த் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 250 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, ரொம்ப நல்லாவும் இருக்குது, ஒரு மாதிரி சீப் குவாலிட்டி மாதிரி இல்லை. பட் 250 ருபீஸ்க்கு வந்து இது ஒர்த்தான்னு கேட்டால் கிடையாது. 250 அளவுக்குலாம் நான் சொல்ல மாட்டேன், ஒரு 100 ருபீஸ்க்கு வாங்கலாம் அந்த மாதிரி ஒரு பிரேஸ்லெட். ஓகேவா, பட் இந்த எல்லா ப்ராடக்ட்டும் ஆல் டுகெதர் வந்து 400 போது கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி இனிமேல் மந்த்லி வந்து லேடிராகாவோட சப்ஸ்கிரிப்ஷன் பாக்ஸஸ் வந்து அன்பாக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு அப்படி கண்டிப்பாக வேணும்னா அதையும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஓகேவா, ஓகே கைஸ், இதுதான் இந்த 6 ப்ராடக்ட்ஸ். ஓகேவா, 5 ப்ராடக்ட்ஸ் தான். சில டைமில் வந்து நம்ம அவங்கள வந்து பேடிஎம்மும் இருக்குது, பேடிஎம்மில் ஸ்கேன் பண்ணி நம்ம பே பண்ணோன்னா நமக்கு அடிஷ்னல் 1 ப்ராடக்ட் கிடைக்கும். ஓகேவா, ஆனால் இந்த பேக்குக்கு கிடையாது, அதாவது 399 ருபீஸ் பேக்குக்கு கிடையாது, 600 ருபீஸ் அரௌண்ட் இருக்க பேக்குக்கு இருக்குது. ஓகேவா, அதுக்கு வந்து நம்ம வந்து பேடிஎம்மோட ஸ்கேனிங் கோட் கொடுப்பாங்க, அந்த கோட் வச்சு ஸ்கேன் பண்ணி நம்ம வந்து வாங்கினோன்னா அதுக்கு வந்து நமக்கு ஒரு அடிஷ்னல் ஃப்ரீ ப்ராடக்ட் கொடுப்பாங்க. அது எப்படி ஒரு 200 ருபீஸ் ஒர்த் ப்ராடக்ட் கொடுப்பாங்க. அந்த 599 ருபீஸ் தான் நான் வாங்கலான்னு இருக்கேன். கூடி சீக்கிரம் வாங்கிட்டு வேணும்னா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வாங்கி கண்டிப்பாக அதோட ரிவ்யூ அண்ட் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். ஓகே கைஸ், இதுதான் இந்த வீடியோ. 399 ருபீஸ்க்கு இவ்வளோ ப்ராடக்ட்ஸ் தான் கண்டிப்பாக வாங்கலாம். அரௌண்ட் 1200+ ப்ராடக்ட்ஸ் இருக்குது இதில். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. அண்ட் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை இது மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். Until then, bye. Please subscribe to my channel and click on the bell icon for my upcoming videos. Bye.